हलो फ्रेंड्स ई वेलकम यू आल टू अवर चैनल आटा 247 तमिल इनके नाम डिस्कस पड़ पो अब डूस अंड डोंट्स फॉर ऑल कॉम्पिटेटिव एग्जाम्स सो इन एल कॉम्पिटेटिव एग्जाम को नहीं अभी ना इनके डिस्कस पड़ पे उम्मीद सेशन वो वाच पड़ेंगे सो टॉपिक एसएससी सीजीएल कंप्लीट लाइव बैच वो तमिल लॉन्च पड़ी सो क्लासेस एप स्टार्ट आगे अब मे 12 2020 सो इत डेटे क्लासेस वो स्टार्ट आगे वैलिडिटी अब पाको एवं ना अब ओवरऑल 12 मंथ्स वैलिडिटी கொடுத்திருக்காங்க கிளியரா 12 मंथ्स वैलिडिटी கொடுத்திருக்காங்க क्लासेस வந்து பர் டே 4 hours இருக்கும் இங்க 3 hours மென்ஷன் பண்ணிருக்கு 4 hours இருக்கும் டோட்டலா 70 days program 70 into 4 equal to 280 hours 280 hours program சோ நீங்க எங்க போய் பை பண்ணிக்கலாம் இந்த கோர்ஸ் லைவ் பேட்ச் அப்படினா store.data247.com சோ SSC கான லைவ் பேட்ச் வந்து இதற்கான காஸ்ட் அப்படினு பாக்கும்போது 1000 499 அடிஷனலா ஒரு 18% டிஸ்கவுண்ட் வேணும் அப்படினா என்ன கூப்பன் கோட் என்டர் பண்றீங்க அப்படினா Y207 இந்த கூப்பன் கோட் என்டர் பண்ணுங்க அடிஷனலா உங்களுக்கு 18% டிஸ்கவுண்ட் கிடைக்கும் ஜஸ்ட் 1000 ரூபீஸ்ல கிடைக்கும் கிளியரா சோ இத தாண்டி வேற என்ன பேட்சஸ் வந்து லைவா இப்ப இருக்கு அப்படினு பார்த்தா TNPSC குரூப் 2 2A கான பேட்ச் வந்து ஆக்டிவ்ல இருக்கு குரூப் 4 இந்த பேட்ச் வந்து லைவ்ல இருக்கு கிளியரா சோ இந்த பேட்சஸ் வந்து நீங்க பை பண்ணிக்கலாம் வித் 10% ஆஃபர் ஓட யூசிங் சேம் கோட் சரியா सो इत सेम कोड यूस पड़ी अब अडीनल डिस्कउंट करिया ओके टापिक ओके डूस अंड डोंट्स फॉर ऑल कॉम्पिटेटिव एक्साम इला कॉम्पिटेटिव एक्साम को नहीं पड़कूड़ा अभी ना सर नोट पड़को वो पॉइंटा अब फर्स्ट नहीं अप्लिकेशन फिल पड़ीलिया अप्लिकेशन फिल पड़े अंद पॉइंटे ना स्टार्ट पड़े सो फर्स्ट नहीं अप्लिकेशन फिल पड़ी अब अप्लिकेशन फिल पड़ान एल डीटेलसू कई वो करेक्टा क्लियर इेट आफ बर्त करेक्टा एंटर पड़ो रूम रीचे पड़ो एलिए डबल चेक पड़ेंगे अप्लिकेशन फिल पड़े पड़ी डबल चेक पड़ेंगे वन अप्लिकेशन वो तपा फिल पड़ा अलियाँ डबल चेक पड़ेंगे एना फिल पड़ी अलग अप्लिकेशन डबल चेक पड़िड़ें मुख्यमंत्री डबल चेक पड़ो अब डेट आफ बर्त एजुकेशन सो एजुकेशन इलामें करेक्टा चेक पड़ो डबल चेक पड़ो क्लियर सो ताँडी वे अब अप्लिकेशन वो वन फिल पड़िटी फिल पड़े अप्ले पड़िया अप्ले पड़क अप्लिकेशन वो प्रिंट आउट और कापी वो अप्लिकेशन प्रिंट आउट कापी प्रिंट कापी प्लस सॉफ्ट कापी रेंडुत्तैयुम और कापी नहीं सॉफ्ट कापी एला मेंटेन पड़ी मेलियो मेल वाट्सएप लैपटॉप इतमी एदावद और इतना नहीं நீங்க ஃபில் பண்ணக்கூடிய அந்த அப்ளிகேஷனலா பேக்கப் எடுத்து வைங்க சரியா லாஸ்ட் மினிட்ல இன்டர்வியூக்கு போயும்போது ஏதாவது கொடுத்து கொண்டு போக வேண்டிய சூழ்நிலை உருவாகுது அப்படினா அந்த டைம்ல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் பிரிண்ட் அவுட் காப்பியை நீங்க சேஃப்டிக்கு எடுத்து வச்சுக்கோங்க கிளியரா அது இல்லாம ஒரு டைரி ஒரு पर्सनल டைரி எடுத்துக்கிட்டு पर्सनल டைரி எடுத்து வச்சுக்கிட்டு அதுல எந்தெந்த எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணிருக்கீங்க சரியா சோ எந்தெந்த எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணிருக்கீங்க அப்ளை பண்ண எக்ஸாம்ஸ் அதனுடைய ரெஜிஸ்டர் நம்பர் பாஸ்வேர்ட் எல்லாத்தையும் நீங்க மெயின் எல்டி வைங்க அந்த டைரியில கிளியரா அந்த पर्सनल டைரியில என்ன பண்றீங்க என்னென்ன எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணிருக்கீங்க அதனுடைய ரெஜிஸ்டர் நம்பர் என்ன பாஸ்வேர்ட் என்ன இது எல்லா டீடைல் நீங்க எல்டி வைக்கணும் எக்ஸாம் டேட் அப்போ சோ இதெல்லாம் நீங்க வந்து எல்டி வைங்க கரெக்ட்டா கிளியரா சோ அடுத்து தேர்ட் பாயிண்ட் என்ன அப்படினா இப்போ அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நீங்க எல்டி வச்சிருக்கீங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படினா அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணிடுவாங்க ஓகே ஃபைன் ஆனா அது வந்து அப்ளிகேஷன் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்காம விட்டுருவாங்க கிளியரா பிரிண்ட் அவுட் எடுக்காம விட்டுருவாங்க சோ அதனால சஃபர் ஆவாங்க லாஸ்ட் மினிட்ல கிளியரா सो लास्ट मिनट वो अंत अप्लिकेशन नंबर रजिस्टर नंबर पासवर्ड अब तेड़िका क्लियर इतना प्रापर नहीं मेन्टेन पड़ी वीना इतमी इश्यू वो वराद क्लियर सो मुख्य विषय इत अप्लिकेशन फिल पड़े डेट आफ बर्थ डबल चेक पड़ो एजुकेशन डबल चेक पड़ो अद कम्यूनिटी कम्यूनिटी वो डबल चेक पड़ो करेक्टा नहीं कम्यूनिटी को चेक पड़ो ओबीसिया जनरला कैटगरी को करेक्टा चेक पड़ो डबल चेक पड़ेंगे क्लियर सो डबल चेक पड़े मेना कम्यूनिटी सर्टिफिकेट एल करेक्टा नहीं पाको क्लियर सो अतना तर्ड पॉइंट अब पाको अप्लिकेशन सैड ओके सरिया नहीं करेक्टा अप्ले पड़ी एल डीटेल्स वो अप्लिकेशन और चिना डाउटना अंत डाउट क्लारीफ आर वरी अप्ले पड़ा क्लियर सो लास्ट मिनट अप्ले पड़ेद पड़ेंगे लास्ट मिनट अप्ले पड़ेलिया लास्ट मिनट अप्ले पड़े पड़ेंगे अप्ले पड़ेंगे ऐसे सर्वर इश्यू वो सर्वर इश्यू सर्वर स्लो नेट स्लो पेमेंट इश्यू इतमी नया ओके नेट स्लोवा
நெட் ஸ்லோ, இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கும். ஆனால் லாஸ்ட் மினிட்ல அப்ளை பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். முதலே பிஃபோராகவே அப்ளை பண்ணிவிடுங்க, கிளியரா? ஸோ பிஃபோராகவே லாஸ்ட் மினிட் அப்படின்னா ஒரு 2-3 டேஸ் பிஃபோராகவே நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பிஃபோர்லி, கிளியரா? ஸோ முன்னதாகவே நீங்கள் அப்ளை பண்ணணும். இது ஒரு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட், கிளியரா? லாஸ்ட் மினிட்ல எக்காந்து கொண்டு எந்த ஒரு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணாதீங்க, முன்னுக்கூட்டியே நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுருங்க, கிளியரா? ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி, ஸோ இப்போ எந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கீங்களோ அந்த எக்ஸாமுக்கு, அந்த இப்போது உதாரணத்துக்கு என்ன அப்படின்னா, நீங்கள் பேங்கிங் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பேங்கிங் ரிலேட்டட் அந்த சிலபஸ் சிமிலராக இருக்கக்கூடிய அந்த எக்ஸாமுக்கெல்லாம் அப்ளை பண்ணுங்கள். சிமிலர் சிலபஸ் இருக்கக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் அப்ளை பண்ணிடுங்க. சிமிலர் சிலபஸ், இப்போ நீங்கள் பேங்க் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பேங்கிங் சிலபஸ் என்ன இருக்கோ அதே மாதிரி சிலபஸ் வரக்கூடிய எக்ஸாமுக்கு மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணால் போதுமானது. இப்போ டோட்டலாக சிலபஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய அந்த எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் அப்ளை பண்ணாதீங்க, டைம் வேஸ்ட், கிளியராக? ஏன் அப்படின்னா வித்தவுட் ப்ரிப்பரேஷன் நீங்கள் அப்ளை பண்ணுறது வேஸ்ட் ஆஃப் மணி, கிளியரா? ஸோ சிமிலர் சிலபஸ் இருக்கக்கூடிய அந்த எக்ஸாம் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்டேட் எக்ஸாம் அப்படின்னு பார்த்தா ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கும், ஆனால் பேங்க் எக்ஸாமில் ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்காது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்டேட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணதாக அந்த மாதிரி எக்ஸாம் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ஒரு வேளை பேங்க் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணதாக பேங்க் எக்ஸாம் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ரெண்டுத்தையும் மிக்ஸ் அப் பண்ணாதீங்க, மிக்ஸ் அப் பண்ணால் உங்களுடைய ரிசல்ட் அது பாதிக்கும், சரியா? எனியாவ் நீங்கள் ஏதாவது ஒரு ஏரியாவை தான் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும், எல்லா ஏரியாவில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு வைக்கிறதுக்கு பதிலாக எந்த லைனில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அதில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அப்படி கான்சன்ட்ரேட் பண்ணால் மட்டும்தான் உங்களால் பாஸ் பண்ண முடியும், கிளியரா? ஸோ அடுத்தது என்ன, நெக்ஸ்ட் என்ன பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போது எக்ஸாம் அப்ளை பண்ணியாச்சு, டாக்குமெண்ட் எல்லாமே நம்ம வந்து பேக்கப் எடுத்து வச்சாச்சு. ஸோ அடுத்தது என்னென்னு பார்த்தா லாஸ்ட் மினிட்ல அப்ளை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியாச்சு. நெக்ஸ்ட்டு சிமிலர், எந்தெந்த எக்ஸாம் வந்து சிலபஸ் சிமிலராக இருக்கோ அதெல்லாமே பார்த்து அந்த மாதிரி எக்ஸாம் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். டோன்ட் வேஸ்ட் யுவர் மணி, கிளியரா? ஸோ இப்போ ஒவ்வொரு எக்ஸாமுக்கு வந்து 600 இருக்குது, 800 இருக்குது, சில எக்ஸாம்ஸ்க்கு வந்து 1000 ரூபீஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி வேஸ்ட் பண்ண வேண்டாம், சரியா? டிஃப்ரெண்ட் இதில் வந்து அப்ளை பண்ணி வேஸ்ட் பண்ண வேண்டாம் மணியை. எந்த எக்ஸாமுக்கு வந்து கட்டாயம் உங்களால் பாஸ் பண்ண முடியும்னு தெரியுதோ அதுக்கு மட்டும் அப்ளை பண்ணுங்கள். பாஸ் பண்ண முடியாது, டைம் வந்து சஃபிஷியண்ட்டாக இல்லை அப்படின்னா அப்ளை பண்ணாதீங்க, கிளியரா? ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா 5th பாயிண்ட். ஸோ இப்போ எக்ஸாம் ஓகே, ப்ரிப்பரேஷனெல்லாம் ஓகே, ஆனால் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி பிஃபோர் ப்ரிப்பரேஷன் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அனலைஸ், உங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அனலைஸ், ப்ரிவியஸ் இயர் கட் ஆஃப், ப்ரிவியஸ் இயர் கட் ஆஃப், ப்ரிவியஸ் இயர் பேப்பர், ப்ரிவியஸ் இயர் பேப்பர், ஏரியா ஆஃப் கொஷின்ஸ், எந்தெந்த ஏரியாவில் வந்து கொஷின் கேட்டிருக்கோம் அதை எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுங்கள். இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட், கிளியரா? ஸோ என்ன அப்படின்னா ப்ரிவியஸ் இயர் கட் ஆஃப் என்ன அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிடணும். ப்ரிவியஸ் இயர் பேப்பர் வந்து நீங்கள் அதை அனலைஸ் பண்ணி பார்த்துருங்க. ஒன்ஸு அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு எந்தெந்த ஏரியாவில் வந்து கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரியா? இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து நீங்களாக க்ரியேட் பண்ணுறீங்க. எந்த ஸ்ட்ராட்டஜி, அதாவது ஒரு ப்ராப்பரான ஸ்ட்ராட்டஜி வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கள். இது எல்லாத்தையும் இந்த அப்சர்வேஷன் எல்லாத்தையும் இந்த அனாலிசிஸ் எல்லாத்தையும் பேஸ் பண்ணி க்ரியேட் யுவர் ஓன் ஸ்ட்ராட்டஜி, ஓன் ஸ்ட்ராட்டஜி ஃபார் யுவர் ப்ரிப்பரேஷன். ஏன் வந்து ஓன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா உங்களால் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியும், எவ்வளோ எத்தனை மணி நேரம் நீங்கள் வந்து அவைலபிளாக இருப்பீங்க, இந்த எக்ஸாமுக்காக ப்ரிப்பரேஷனுக்கு உங்களால் எத்தனை மணி நேரம் ஒதுக்க முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும், கிளியரா? உங்களோட வியூவில் உங்களுக்கு தான் தெரியும். அதனால் பர்சனலாக என்னால் ஒரு நாளைக்கு வந்து 10 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னால சஜஸ்ட் பண்ண முடியாது. உங்களுடைய டைம் அவைலபிலிட்டியை பேஸ் பண்ணி நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் ஒதுக்க முடியுமோ இந்த ஸ்டடீஸுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களோட ஸ்ட்ராட்டஜி வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் ப்ரிப்பேர் பண்ணுறோம், எந்தெந்த டாபிக் ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படிங்கிறத ஓன் ஸ்ட்ராட்டஜி நீங்களாக க்ரியேட் பண்ணுங்கள், கிளியரா? அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி படிக்கணும்னு பிளான் பண்ணியிருப்பீங்களோ அதோட அந்த பிளானை வந்து ப்ராப்பராக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சரியா? ஸ்ட்ரிக்டாக அந்த பிளானை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், அந்த பிளான்லேருந்து மிஸ் ஆகாதீங்க, கிளியரா? ஸோ இப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணோம், இந்த டேட்டில் இந்த டாப்பிக் தான் ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் இருப்பீங்க இல்லையா, அந்த பர்டிகுலர் டேட்டில் அந்த டாப்பிக்கை ப்ரிப்பேர் பண்ண தவறிடாதீங்க, கிளியரா? ஸோ இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா இப்போ இதெல்லாம் ஓகே, ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாமே போயிட்டுருக்கு, ஓகே. ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா முக்கியமாக எக்ஸாமுக்கு ப்ராக்டிஸ் பண்ணாமல் போகாதீங்க, சரியா? இப்போ மேக்ஸிமம் எல்லா எக்ஸாமும் எப்படி வருதுன்னா ஆன்லைன் மோடில் வருது, கிளியரா? நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணது எல்லாமே ஆஃப்லைன் பிரகாரம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க, அதாவது புக்ஸ் மட்டும் தான் படிச்சிருக்கீங்க, சரி? ஆன்லைனில் ஒரு டெஸ்ட் கூட எழுதி பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக உங்களால்
பாஸ் பண்ணுறது அப்படிங்கிறது அரிதான காரியம், கிளியரா? அதனால் நீங்கள் இவ்வளோ நாள் ஆஃப்லைன்லேயே படிச்சிருந்தாலும் புக்ஸையே படிச்சிருந்தாலும் ஆன்லைன் டெஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், கிளியரா? ஆன்லைன் டெஸ்ட் எழுதிட்டு ஆன்லைன் என்விரான்மெண்ட் எப்படி இருக்குது, ஆன்லைன் எக்ஸாம் வந்து எப்படி எழுதுறது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அந்த என்விரான்மெண்ட்டோட நீங்கள் கொஞ்சம் பழகணும், கிளியரா? ஸோ அந்த என்விரான்மெண்ட்டு பழகினா மட்டும் போதாது, அந்த ஆன்லைன் டெஸ்ட்டுடைய டைமிங் பார்த்துக்கோங்க, எத்தனை மணி நேரம் எக்ஸாமு, எவ்வளோ கொஷின் டார்கெட்டு, டார்கெட் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் என்னென்னு பார்த்துக்கோங்க, டைமிங் எவ்வளோ, நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து எவ்வளோ டார்கெட் இருக்குது. ஸோ அந்த பர்டிகுலர் டைமுக்குள்ளே இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் உங்களால் அட்டன் பண்ண முடியுமா அப்படின்னு பாருங்கள், வித் அக்யூரசியோட, கிளியரா? வித் அக்யூரசியோட இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் கொஷின்ஸை அந்த பர்டிகுலர் டைமுக்குள்ளே உங்களால் அட்டன் பண்ண முடியுமா அப்படின்னு பாருங்கள். அப்படி முடியல அப்படின்னா கட்டாயம் உங்களோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும், உங்களோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும். ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு உங்களோட அக்யூரசி வந்து டிக்ரீஸ் ஆகிடக்கூடாது, சரியா? ஸ்பீடும் இன்க்ரீஸ் ஆகணும், அக்யூரசியும் இன்க்ரீஸ் ஆகணும், அப்போ தான் உங்களால் பாஸ் பண்ண முடியும், சரியா? இதில் ஏதாவது ஒன்று வந்து குறைஞ்சிது அப்படின்னா கூட உங்களால் பாஸ் பண்ண முடியாது, கிளியரா? ஸ்பீடு அண்ட் அக்யூரசி ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆகணும், அப்போ தான் உங்களால் பாஸ் பண்ண முடியும், அப்போ தான் உங்களால் பாஸ் பண்ண முடியும் எக்ஸாமில், கிளியரா? ஸோ இந்த பாயிண்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணோம் அப்படின்ட்டு, ஸோ ஆன்லைனுக்கு புதுசாக இருக்கிறவங்க கட்டாயம் ஆன்லைன் டெஸ்ட் எழுதுங்க. ஆன்லைன் டெஸ்ட் எழுதாமல் எந்த ஒரு எக்ஸாமுக்கு தயவு செஞ்சு போயிடாதீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன் என்விரான்மெண்ட்டு, கீபோர்டு எப்படி யூஸ் பண்ணும், மவுஸ் எப்படி யூஸ் பண்ணும், இந்த மாதிரி எதுவுமே தெரியாமல் கூட வந்திருப்பீங்க, சரியா? சம் ஆர்ட்ஸ் காலேஜ் பேக்ரவுண்ட் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது வந்து புதுசாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கான சஜஷன் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த பாயிண்ட்டு. ஸோ கட்டாயம் வந்து ஆன்லைன் டெஸ்ட் வந்து நீங்கள் எல்லோரும் மறக்காமல் எடுத்துருங்க, ஆன்லைன் எக்ஸாம் எழுதுறதா இருந்தால். ஸோ ஆன்லைன் டெஸ்ட் எடுத்தால் மட்டும், ஆன்லைன் டெஸ்ட் எடுக்கிறது மூலமாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், சரி? அந்த கொடுத்துருக்கூடிய டைமுக்குள்ளே எல்லா கொஷினும் உங்களால் அட்டன் பண்ண முடியுதா முடியலையா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், கிளியரா? அந்த ஐடியாவை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களால் கரெக்டாக மேனேஜ் பண்ண முடியுதான்னு பாருங்கள். மேனேஜ் பண்ண முடியல அப்படின்னா கரெக்டாக நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சரி? தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களோட ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணும். ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு அக்யூரசியில் கோட்டை விட்டுறக்கூடாது, அக்யூரசியும் இன்க்ரீஸ் ஆகணும், ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகணும், அப்போ தான் உங்களால் பாஸ் பண்ண முடியும், கிளியரா? ஸோ இப்போ எக்ஸாம்னு வந்து நீங்கள் போயிட்டீங்க, எக்ஸாம் வந்து போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, எக்ஸாம் போயிட்டீங்க, எக்ஸாம் போயிட்டு எக்ஸாமில் எந்த கொஷின் ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணுறது, எது வந்து செகண்ட் அட்டன் பண்ணுறது, அந்த ப்ரியாரிட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், கிளியரா? அந்த ப்ரியாரிட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், கிளியரா? ஸோ அந்த ப்ரியாரிட்டி அப்படின்னா ஃபஸ்ட்டு எந்த டாபிக், டாபிக் வைஸ் ப்ரியாரிட்டி. எக்ஸாமில் என்ன ஆர்டரில் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க, செலெக்ஷன் ஆஃப் கொஷின்ஸு, கிளியராக சொல்லணும்னா செலெக்ஷன் ஆஃப் கொஷின்ஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட், செலெக்ஷன்ஸ் ஆஃப் கொஷின்ஸ். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், எந்த கொஷினை வந்து செலக்ட் பண்ணுறீங்க, எந்த கொஷின் அட்டன் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த கொஷின்ஸ், அதாவது செலெக்ஷன்ஸ் ஆஃப் கொஷின்ஸ் ப்ராப்பராக இல்லை அப்படின்னா உங்களால் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் அட்டன் பண்ண முடியாது, இடையில ஒரு சில கொஷின்ஸில் வந்து நீங்கள் ஸ்டக் ஆகிடுவீங்க, அதனால் உங்களால் ஒரு நல்ல அட்டெம்ப்ட் வந்து கொடுக்க முடியாமல் போயிடும், அதனால் பாஸ் பண்ண முடியாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, கிளியரா? ஸோ அதனால் செலெக்ஷன்ஸ் ஆஃப் கொஷின்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எந்தெந்த டாபிக் வந்து செலக்ட் பண்ணுறீங்க, எந்த டாபிக் வந்து உங்களுடைய ஸ்ட்ராங்கான டாபிக்கு, எது வந்து வீக்கான டாபிக் அப்படிங்கிறது வந்து ப்ராப்பராக அனலைஸ் பண்ணுங்கள். ஸ்ட்ராங் ஏரியா, வீக் ஏரியா இதெல்லாம் ப்ராப்பராக அனலைஸ் பண்ணிட்டு ஸ்ட்ராங் ஏரியா முதல்ல அட்டன் பண்ணிட்டு வீக் ஏரியாவில் ஏதாவது ஒன்று ரெண்டு கொஷின் வந்து அட்டன் பண்ண முடியுது அப்படின்னு ட்ரை பண்ணுங்கள், கிளியரா? ஸோ இதை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணும். அடுத்தது முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாமுக்கு 15 டேஸ்க்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, ஆல் டிக்கெட் விட்டுருவாங்க, 15 டேஸ் ஆர் 7 டேஸ், கிளியரா? 7 டேஸ் முன்னாடியோ 15 டேஸ்க்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, ஆல் டிக்கெட் வந்து விட்டுருவாங்க, ஆல் டிக்கெட் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஆல் டிக்கெட்டை முன்னாடியே பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க, பிரிண்ட் அவுட் என்ன பண்ணுறீங்க, பிஃபோராகவே பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு சாஃப்ட் காப்பி உங்களுடைய பேக்கப்பாக எடுத்து வச்சுக்கோங்க, அதாவது இமெயிலில், இமெயில் வாட்ஸ்அப் இல்லை உங்கள் லேப்டாப் இந்த மாதிரி ஏதாவது ஒன்றத்தில் பேக்கப் எடுத்து வச்சுங்க, ஈவன் ஆல் டிக்கெட்டையும், கிளியரா? ஏன் அப்படின்னா ஆல் டிக்கெட்டில் ரிஜிஸ்டர் நம்பர், ரோல் நம்பர், பாஸ்வேர்டு எல்லாமே இருக்கும் இல்லையா, ரிஜிஸ்டர் நம்பர், ரோல் நம்பர், பாஸ்வேர்டு எல்லாமே இருக்கும். அதையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பர்சனல் டைரியில் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, பர்சனல் டைரியில் ப்ராப்பராக நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது ரொம்ப முக்கியமான விஷயம், கிளியரா? ஆல் டிக்கெட் எக்காந்து கொண்டு லாஸ்ட் டேயில் எடுக்காதீங்க. லாஸ்ட் டேயில் ஆல் டிக்கெட் எடுக்கிறீங்க அப்படின்னா சம் இஷ்யூவால் உங்களால் ஏதாவது எடுக்க முடியாமல் போச்சு அப்படின்னா உங்களால் எக்ஸாமே எழுத முடியாமல் போயிடும். அதனால் டோன்ட் டேக் ஆல் டிக்கெட் இந்த லாஸ்ட் மூமெண்ட், சரியா? லாஸ்ட் மூமெண்ட் ஆஃப் டைமில் நீங்கள் எக்காந்து கொண்டு ஆல் டிக்கெட் பிரிண்ட் அவுட் எடுத்துறாதீங்க. ஸோ அதனால் என்ன பண்ணிங்கன்னா முன்னாடி எடுத்துருங்க, ஒரு நாளைக்கு முன்னாடி, ரெண்டு நாளைக்கு முன்னாடி, இல்லை 4 நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் அந்த மாதிரி ஆல் டிக்கெட் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க, ரெடியாக வச்சுக்கோங்க, கிளியரா? எக்ஸாம் போகிறீங்க அப்படின்னா, ஸோ எக்ஸாமுக்கு எக்ஸாம் வந்து ஏதாவது ஒரு அவுட் ஸ்டேஷனாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாம் வந்து அவுட் ஸ்டேஷனாக இருக்குது, அவுட் ஸ்டேஷனாக இருக்கிறப்போ கரெக்டாக மார்னிங் எக்ஸாம் அப்படின்னா காலைல போய் சேர்ற மாதிரி வச்சுக்காதீங்க. மார்னிங் எக்ஸாம் ஒரு 9:00 ஸ்டார்ட் ஆகும்னு வச்சுக்கோங்க, மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் போய் ரீச் ஆகிற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணாதீங்க, தட் இஸ் ராங், கிளியரா? ஸோ இடையில ஏதாவது ஒரு இஷ்யூவால் நீங்கள் ப்ராப்பராக அந்த டைமுக்குள்ளே போய் சேர முடியல, கரெக்டாக அந்த டைமுக்குள்ளே சேர முடியல அப்படின்னா நீங்கள் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும், கிளியரா? அதனால் அவுட் ஸ்டேஷன் அப்படின்னா கோ ஒன் டே பிஃபோர் போயிடுங்க, ஒன் டே
பிஃபோராகவே போயிடுங்க. போயிட்டு நல்லா ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுங்க. எதையும் ப்ரிப்பேர் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு எக்ஸாமுக்கு முன்ன நாள் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணாதீங்க. பிளாங்காக இருங்க, பிளைண்டாக மைண்டை வச்சுக்கோங்க. நீங்கள் எதுவுமே பண்ணாமல் எம்டியாக உங்கள் மைண்டை வச்சுக்கிட்டு ரிலாக்ஸாக இருங்க. ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மூவிஸ் பார்க்குறது, இல்லை ஏதாவது ஒரு உங்களுக்கு பிடிச்ச கேம் விளையாடுறது, இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து செய்கிறது, அந்த மாதிரி கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எக்ஸாம் ரிலேட்டடாக எதுவும் பண்ணாதீங்க, கிளியராக. ஸோ அதனால் ஸோ மைண்டை எம்டியாக வச்சுக்கோங்க, அது ரொம்ப முக்கியம், கிளியராக. ஸோ அந்த லாஸ்ட் மினிட்ல உங்களோட மைண்டை நீங்கள் வந்து ப்ரெஷர் பண்ணுற மாதிரி நீங்கள் எதையும் புதுசாக படிக்காதீங்க. டோன்ட் ஸ்டடி எனிதிங் நியூ. எதையும் புதுசாக படிக்காதீங்க லாஸ்ட் டேயில், கிளியராக. லாஸ்ட் டே ஆஃப் த எக்ஸாம், அதாவது எக்ஸாம் முன்ன நாள் வந்து நீங்கள் எதையும் படிக்காதீங்க, கிளியராக. ஸோ இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். எக்ஸாமுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே போயிடுங்க, ஒரு நாளைக்கு முன்னாடியே போயிடுங்க, அது ரொம்ப முக்கியம். மார்னிங் கரெக்டாக எக்ஸாமுக்கு அந்த டைமில் போய் சேர்கிற மாதிரி வச்சுக்காதீங்க. ஒருவேளை நீங்கள் அந்த பிளேஸ் போயிட்டீங்க அப்படின்னா ப்ராப்பராக இந்த ஆட்டோ இதாக ஏதாவது பிடிச்சி ஒரு ஒன் ஹவர் ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் முன்னாடியே போயிடுங்க. ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் முன்னாடியே எக்ஸாம் ஆளுக்கு போயிடுங்க. ஒன் அண்ட் ஹாஃப் ஹவருக்கு முன்னாடியே எக்ஸாம் ஆளுக்கு நீங்கள் போய் சேர்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே, எக்ஸாம் ஆளுக்கு போகிறதெல்லாம் ஓகே, பட் இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, எக்ஸாம் ஆளுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எதை எதை வெரிஃபை பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்குது, வேலிட் ஐடி ப்ரூஃப் இருக்கா, இந்த விஷயம் கட்டாயம் இருக்கணும். வேலிட் ஐடி ப்ரூஃப், ஆல் டிக்கெட். அடுத்தது என்ன அப்படின்னா, பென்னு, டூ பென்ஸ், ஏதாவது ஒரு டூ பென்ஸ் வச்சுக்கோங்க. டூ பென்ஸ் இருக்கணும், வேலிட் ஐடி ப்ரூஃப் இருக்கணும், ஆல் டிக்கெட் இருக்கணும், பென்ஸ் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கான கேஷ் வந்து கையில் இருக்கான்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க, கிளியராக. இது எல்லாமே இது எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸாம் எழுத போங்க, கிளியராக. இது எல்லாத்தையும் கரெக்டாக வெரிஃபை பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இருந்தால் ஓகே. ஸோ ஒரிஜினல் ஐடி கட்டாயம் கொண்டு போங்க. ஒரிஜினல் ஐடி, ஒரு செராக்ஸ், ஒரிஜினல் ஐடி ப்ளஸ் செராக்ஸ் காப்பி ஒன்று, இதெல்லாத்தையும் கொண்டு போங்க எக்ஸாம் போகும்போது, கிளியராக. ஸோ மறக்காமல் ஃபோட்டோ கொண்டு போங்க. நிறைய பேர் வந்து ஃபோட்டோ கொண்டு வரதில்லை எக்ஸாமுக்கு. ஃபோட்டோ கொண்டு வராமல் லாஸ்ட் மினிட்டில் ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்ட்டு லாஸ்ட் மினிட்ல அவங்கள வந்து டென்ஷன் பண்ணிப்பாங்க. அந்த ரீசனால் கூட அவங்களால சரியாக பர்ஃபார்ம் பண்ண முடியாமல் போயிடும் எக்ஸாமுக்கு, சரியா. ஃபோட்டோ கட்டாயம் இருக்கணும், ஹால் டிக்கெட் கட்டாயம் இருக்கணும், வேலிட் ஐடி ப்ரூஃப் இருக்கணும், டூ பென்ஸ் இருக்கணும், ட்ராவல் பண்ணுறதுக்கான கேஷ் வந்து கரெக்டாக இருக்கணும், கிளியராக. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எக்ஸாம் ஆளுக்கு ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவருக்கு முன்னாடியே போயிடுங்க, கிளியராக. ஒன் அண்ட் ஹாஃப் ஹவருக்கு பிஃபோராகவே நீங்கள் எக்ஸாம் ஆளுக்கு போய் சேர்ந்துருங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே கரெக்டாக வெரிஃபை பண்ணிட்டு நீங்கள் கிளம்புறீங்க அப்படின்னா, இது எல்லாத்தையும் கரெக்டாக கையில் ஒரு நாளைக்கு முன்னாடி, ஒன் டேக்கு முன்னாடி இதெல்லாம் ரெடியாக வச்சுக்கணும். நீங்கள் ஒரு நாளைக்கு எக்ஸாமுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இது எல்லாமே கரெக்டாக இருக்கணும் உங்கள் கையில், சரியா. பேக்கில் எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்து வைங்க. பேக்கில் எடுத்து வைக்கிறேன்ட்டு பேக்கில் வைக்கும்போது மறந்துடாதீங்க, டோன்ட் ஃபர்கட், சரியா. ஸோ இந்த திங்ஸ் எல்லாம் பேக்கில் வைக்கிறீங்க அப்படின்னா பேக்கில் வந்து மறந்துடாதீங்க. அதே மாதிரி மொபைல் வந்து நீங்கள் சிலர் வந்து கொண்டு போகலாம், சிலர் கொண்டு போகாமல் இருக்கலாம். மொபைல் கொண்டு போகிறீங்க அப்படின்னா பேக்கில் வச்சுட்டு போயிடுங்க, சரியா. பேக்கில் வச்சுட்டு பேக்கை லாக் பண்ணிட்டு போயிடுங்க, கிளியராக. இல்லை அங்கே ஏதாவது டோக்கன் கொடுத்து ஏதாவது மொபைலில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஆப்ஷன் தான், அந்த மாதிரி கூட வச்சுருங்க. ஸோ மொபைலே முக்கியம் தான் கம்யூனிகேஷன் பர்பஸ்க்கு. ஸோ அதனால் மொபைல் அலௌடு இல்லைன்னு சொல்லுவாங்க, எஸ் ஃபைன். ஸோ இருந்தாலும் மொபைல் வந்து பேக்லேயே நீங்கள் உங்கள் பேக்கில் சேஃபாக வைக்கலாம், ஓகே. உங்கள் அங்கே வந்து சம் சேஃப்டி ஏதாவது இருந்தால் அந்த இடத்துல அவங்ககிட்ட கொடுக்கலாம், டோக்கன் கவுண்டரில் கொடுத்துட்டு போகலாம், சரி. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க, ஓகே. ஸோ இதை நான் சஜஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். எக்ஸாம் ஆளுக்குள்ளே போயிட்டு அங்கிட்ட இங்கிட்டுன்னு எங்கேயும் வேடிக்கை பார்க்காதீங்க, கிளியராக. ஸோ வேடிக்கை பார்க்க மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு எக்ஸாம் முன்னாடி ரஃப் ஷீட்டில் எதுவும் நிறைய எழுதுறது இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. ரஃப் ஷீட்டில் எதையும் ஃபில் பண்ணுறது அந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு எதை வந்து எந்த ஆர்டரில் அட்டன் பண்ணலாம், எதை ஸ்கிப் பண்ணலாம், அந்த மாதிரி மட்டும் நீங்கள் கரெக்டாக டெசிஷன் எடுக்க தெரிஞ்சால் போதுமானது, வேறு எதுவுமே பண்ண வேண்டாம், கிளியராக. ஸோ இவ்வளோ தான் நான் கொடுக்க வேண்டிய சஜஷன்ஸ். ஸோ இந்த செஷன் வந்து பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஓகே. தேங்க்யூ, தேங்க்யூ ஸோ மச்.